Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பேர்ட்ஸுக்கு வந்து ரைஸ் அதாவது வந்து அரிசி வந்து ஃபீட் பண்ணலாமா கூடாதா. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வைரல் ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல இல்லைனா இன்னும் போய் விசிட் பண்ணலாம். சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் வீடியோ அது மட்டும் இல்லாமல் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் எல்லாமே அந்த சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் உடனே போய் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட பிஸ்னஸோ இல்லை உங்களோட சேனல்ஸையும் வந்து நம்ம சேனல் மூலியம் ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்மளோட fishandpetshobby@gmail.com. ஸோ இதை வந்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் எனக்கு மெயில் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஜென்ரலாகவே வந்து நிறைய பேர் வந்து இந்த ரைஸ் அப்படிங்கிற ஒன்றை வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுவீங்க. இது போக வந்து எப்படி ஒரு சில பேர் கேட்டகரி இருப்பீங்கன்னா வெறும் தெனை மட்டும் ஃபீட் பண்ணுறது, இல்லைனா வந்து சீட் மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த ரைஸ்னால் எப்படி அதை வந்து நம்ம பேர்ட்ஸ் சாப்பிடும்? ஏன்னா வந்து நம்ம வளர்க்குறதில் முக்கால்வாசி மெஜாரிட்டி வந்து என்ன மாதிரி பேர்ட்ஸ் வந்து நம்ம பெட் போர்டாக வச்சுருப்போம்னா ஒன்று ஃபின்ச்சஸாக இருக்கும், இல்லைனா பஜ்ஜிஸ் தான் இருக்கும். இது ரெண்டு தான் வந்து காமன் பெட்டாக நம்ம வச்சுருப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு, காக்டெயில் இந்த மாதிரி கொஞ்சம் பாப்புலாரிட்டி இருக்கும். அதுக்கு மேலே போக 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 வந்து கம்மியாகிட்டே போகும். லைக் வந்து இந்த பேரட்ஸ் இந்த மாதிரி வளர்க்க வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப நான் வந்து ஃபின்ச்சஸ் தான் வளர்க்குறேன், இல்லை நான் வந்து பஜ்ஜிஸ் தான் வளர்க்குறேன், இல்லை காக்டெயில் தான் வளர்க்குறேன், இதுகளுக்கு போய் நான் வந்து வெறும் தெனையோ இல்லை வந்து சீட் மிக்ஸ் மட்டும் கொடுத்தாலே போதும்ல ப்ரோ, எதுக்காண்டி இந்த ரைஸ் வந்து கொடுக்கணுமா? ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து சிக்ஸுக்கு வந்துருச்சுன்னா சாஃப்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயில்டு ரைஸ் தான் வந்து கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்குள்ளே வந்து எக்கச்சக்கமான டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இந்த ரைஸ் கொடுக்குறனால என்ன பெனிஃபிட்டு, ஸோ இந்த ரைஸ் கொடுக்குறனால என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஜெனரலாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரைஸ். ஸோ இந்த ரைஸை வந்து எக்கச்சக்க பேர் வந்து என்ன மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி பேபி பேர்ட்ஸ் வந்துருச்சுன்னா அது ஃபின்ச்சஸாக இருக்கட்டும் பஜ்ஜிஸாக இருக்கணும் அதுகளுக்குலாம் வந்து நிறைய நியூட்ரிஷன் கிடைக்கணும். ஸோ அதுக்காண்டி வந்து நீங்கள் வந்து ரைஸ் தான் ஃபீட் பண்ணணும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் பாயில் பண்ண ரைஸ் வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் வந்து நல்லாவே சாப்பிடும், ஸோ வைங்க அப்படின்ற மாதிரி வந்து எக்கச்சக்க பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை ஃபாலோவும் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பொய்யாலாம் கிடையாது, உண்மை தான். ஏன் அப்படின்னா ரைஸில் எக்கச்சக்கமான நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. உண்மையில் தான் அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தியாமின். ஸோ இந்த தியாமின்கிறத இந்த கண்டென்ட் வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிற பார்த்தோன்னா நம்மளோட பேர்ட்ஸோட உடம்புல இருக்க இந்த நர்வ் சிஸ்டம்ஸ் எல்லாம் இந்த நரம்பு மண்டலம் சொல்லுவோம்ல, ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆக்டிவாகவும் செயல்பட வைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தா நியாசின். ஸோ இந்த நியாசின்கிறது என்ன பண்ணால் இந்த டயபெட்டிஸ் அப்புறம் இந்த ஐ டிசீஸ் இந்த கேட்ராக்ஸ் அந்த மாதிரி வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து எதுவுமே வர விடாமல் தடுக்கும். இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது ரிபோஃப்ளாக்சின். ஸோ இது என்ன பண்ணணும்னா நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து நிறைய எனர்ஜி கொடுக்கும். அது போக வந்து ரெட் பிளட் செல்ஸே வந்து நிறைய ஊக்குவிச்சு இன்க்ரீஸ் பண்ணும். அந்த ரெட் பிளட் செல்ஸோட கவுண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது போக வந்து இதை பற்றி பேசிகிட்டே போகலாம். இது போக வந்து அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இவ்வளோ கண்டென்ட் இருக்குது இந்த ரைஸில். அப்புறம் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு கிடைக்க வேண்டிய மல்டிவிட்டமின்ஸ் எல்லாமே இதிலே இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பட் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரைஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இவ்வளோ ப்ரோட்டீன் இருந்தாலுமே அப்படியே பக்கத்தில் பார்த்தோன்னா கார்போஹைட்ரேட்னு ஒன்று இருக்கும். ஸோ இது எந்த குவான்டிட்டி அளவில் இருக்கும்னா நீங்கள் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திங்கன்னா அதில் 53% வந்து கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் இருக்கிறனால ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் இருக்கே ப்ரோ, இது வந்து கார்போஹைட்ரேட்னாலே வந்து ரொம்ப அது கெட்டதா இல்லை நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து டேமேஜ் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரலாக என்ன ஒரு தாட் இருக்கும்னா கார்போஹைட்ரேட்னா கெட்டது அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நினச்சி வச்சுருப்பீங்க. பட் வந்து கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடம்பு மட்டும் இல்லாமல் நம்மளோட பேரட்ஸோட பாடிக்கு வந்து ரொம்பவே தேவை. ஏன்னா அந்த கார்போஹைட்ரேட் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பேர்ட்ஸை வந்து அதோட ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்கும். லைக் வந்து ஒரு எனர்ஜி ப்ரொடியூசிங்காக இருக்கட்டும், அது நடக்கிறது ஓடுறது அதோட மசில் பில்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த கார்போஹைட்ரேட் தான் வேலை பார்க்கும். பட் இந்த கார்போஹைட்ரேட் எப்போயுமே ஒரு அளவாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு மீறி போனால் அது ரொம்பவே டேஞ்சரு. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ இந்த ரைஸ் அப்படிங்கிற எடுத்துட்டோம்னா இந்த கார்போஹைட்ரேட் வந்து கிட்டத்தட்ட 53% வந்து இந்த கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கனால ஜென்ரலாக நீங்கள் எந்த மாதிரி வந்து ஃபீட் பண்ணலாம் உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து நான் இப்போ ரைஸ் ஃபீட் பண்ணுறேன், அதை வந்து
ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து நான் அது ரைஸ் ஃபீட் பண்ணுறேன்னா புதுசாக இந்த இனிமேல் போய் நீங்கள் ஃபீட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி டவுட்ஸ் வரும்னா ரைஸ் அப்படியே பச்சையாகவே கொடுக்கலாமா, இல்லை ரைஸை ஊற வச்சு கொடுக்கலாமா, இல்லை ரைஸை வேக வச்சு கொடுக்கலாமா. ஸோ இது வந்து 3மே இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ரைஸை உங்களோட பேர்ட்ஸுக்கு எப்படி சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஜென்ரலாகவே வந்து நீங்கள் பேர்ட்ஸுக்கெலாம் வந்து அந்த காலத்துலேருந்து பார்த்துருந்தீங்கன்னா வந்து ஜென்ரலாக அந்த வெளியே தெரிகிற குருவிகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியை ஊற வச்ச அரிசியை வெளியே காய வச்சுருப்போம், அதை பூரா தின்ட்டு போயிடும். இல்லைனா வெறும் அரிசியை கூட சாப்பிட்டோம். இதனால் வந்து நீங்கள் கொடுக்குறப்ப வந்து இந்த வேக வச்ச அரிசி தான் கொடுக்கணுமா இல்லை வெறும் அரிசி தான் கொடுக்கணும்னா அது உங்களோட இஷ்டம். பட் என்னோட ப்ரிஃபரன்ஸ் படி நீங்கள் பாயில்டு ரைஸ் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸ் எதுவுமே பேரட்ஸாக இருக்காது. பேரட்ஸ்னால் அதோட பீக் டிசைன் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹார்டான இது ஃபுட் ஐட்டம் இருந்தாலுமே ஈஸியாகவே சாப்பிட்ரும். பட் நம்ம ஜென்ரலாக ஃபின்ச்சஸ் பஜ்ஜீஸ் இந்த மாதிரி இருக்கப்போ வந்து நீங்கள் பாயில்டு ரைஸ் வச்சிங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் ஈஸியாகவே வந்து சாப்பிட்டு மென்று முடிஞ்சிடும், செமிச்சிரும். இந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் கண்டிப்பாக முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் பாயில் பண்ணுற ரைஸில் சால்ட்டு போடக்கூடாது, வேறு எதுவுமே இருக்கக்கூடாது, ஃப்ளேவர் எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் அரிசியை வேக வச்சு அதை சோறாக்கி தான் நீங்கள் கொடுக்கணும், தவிர அதில் சால்ட்டோ சுகரோ எதுவுமே இருக்கக்கூடாது. இது ரொம்பவே முக்கியமான விஷயம். நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னென்னா வந்து இந்த இந்தியன் பேரண்ட்ஸ் வளர்க்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி தப்பை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தெரிலனாலும் போக போக அதோட லைஃப் ஸ்பேன் வந்து கம்மியாகிட்டே போகும். இது வந்து ஒரு பெரிய டிசீஸாக பெரிய என்டேஞ்சராக வந்து ஆகும். அதனால் வந்து எப்போயுமே பாயில்டு ரைஸ் கொடுங்க தாராளமாக. பட் வேக வச்ச அரிசியை வந்து உப்பு கிப்பு இந்த சுகர் எதுவுமே போடாமல் வெறுமனே பாயில் பண்ண ரைஸ் தான் உங்களோட பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணணும். சரி ஓகே ப்ரோ, இந்த வந்து ஃபீட் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, அதில் கார்போஹைட்ரேட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் எவ்வளோ தான் நான் என் பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து 100% தானே ஃபீட் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு 20% மட்டும்தான் ரைஸை ஃபீட் பண்ணும். என்ன இப்படி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரலாக ஒரு மாதம் எடுத்துக்கிட்டோம்னா மேக்ஸிமம் 4 வீக்ஸ் வரும். இந்த 4 வீக்ஸில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு டைம் காலையில் மட்டும் நீங்கள் ரைஸ் ஃபீட் பண்ணால் போதும். ஸோ அதுதான் வந்து நான் சொல்கிறேன் 100% தனியாக தான் ஃபீட் பண்ணுவீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 20% மட்டும் நீங்கள் ரைஸ் ஃபீட் பண்ணால் போதும். ஏன்னா இதுக்கு மேலே போச்சுன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த கார்போஹைட்ரேட்டு அது வந்து வேலையை பார்த்துட்ரும். சரி ஓகே, இதெல்லாம் ஓகே, ஃபீட் பண்ணலாம் ஓகே. பட் இந்த ரைஸ் வந்து அதிகமாக போச்சுன்னா என்னென்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒபிசிட்டி வரும். இந்த ரைஸ் வந்து நீங்கள் அதிகமாக ஃபீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒபிசிட்டி. ஸோ ஒபிசிட்டினா ஒன்றும் கிடையாது, குண்டாயிரும் உங்கள் பரவ. ஃபேட் ஃபின்ஸு இந்த பஜ்ஜீஸ்லாம் ஃபேட் ஆகிட்டா அது ஒரு டிசீஸு. அது வந்துச்சுன்னா நீங்கள் அதோட உடம்பை கம்மி பண்ணுறது ஜென்ரலாக உங்களுக்கே தெரியும், மனுஷங்க உடம்பை கம்மி பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. இதில் உங்கள் பேர்ஸ் குண்டாயிருச்சுன்னா அதை எப்படி கம்மி பண்ணுவீங்க நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஸோ அதனால் வந்து ஒபிசிட்டி அதிகமாகிடும். இன்னொன்று வந்து என்ன ஆகுனா வயிற்று பிரச்சனை, இந்த வயிறு வலி அந்த மாதிரி வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வர ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து மற்ற டிசீஸ்லாம் வரதுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா ஒபிசிட்டி ஆகிட்டனாலே உங்களுக்கே தெரியும் மற்ற டிசீஸ்லாம் வந்து ஈஸியாகவே வந்துடும். ஸோ இதுதான் ரொம்பவே வந்து பெரிய டிசீஸு உங்களோட பேர்ட்ஸுக்கு வரும். இந்த மாதிரி அரிசியை வந்து அதிகமாக ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா. அதனால் எதுனாலுமே சரி, அது நல்லதோ கெட்டதோ அளவாக ஃபீட் பண்ணுங்கள். அது மட்டும்தான் வந்து உங்களோட பேர்ட்ஸோட ஹெல்த்தை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணும். ஸோ ஓவராலாக எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த அரிசியை வந்து ஃபீட் பண்ணலாமா வேணாமா, என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன டிசீஸ் வரும் ஃபீட் பண்ணால், எப்படி ஃபீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு, இனிமேல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே வந்து ஃபேஸ்புக், டெலகிராம் எல்லாமே வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, அங்கேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் எனக்கு அங்கேயும் நீங்கள் டிஎம் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.